கர்த்தரால ரட்சிக்கப்பட்ட நீங்க அவரில் நிலைத்திருக்க, அவருடைய சொல்படி வாழ உங்க இருதயம் அவருக்கு நேராக இந்த காலை வேளையில் ஒருமுகப்படுத்தி அவரை தேடி வந்துட்டீங்களா? இந்த பிள்ளையாக இருக்கீங்களே, தகப்பனை தேடி வந்துட்டீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 24வது வசனம், சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். நம்ம எந்த நிலையில நம்ம ரட்சிக்கப்பட்ட எந்த நிலையில அவரால் அழைக்கப்பட்ட பிள்ளையா மாறணுமோ அந்த நிலையிலே நிலைத்து நின்று ஓடுங்க. எல்லா கவலைகளும் மாறும். துன்பங்கள்ல இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். போராட்ட ஆவியிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் உங்களுக்கு சுகத்தையும் பலனையும் கட்டளையிடுவார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக நீங்க செய்ய வேண்டியது, உங்கள் அழைத்த அழைப்பிலே அதுல நிலைத்து இருந்து பரிசுத்த காத்து ஓடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் அந்த காலை வேளையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.